வணக்கம். நீங்கள் இப்போது பார்க்குற இந்த கன்சல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஜோஸ் கார்ஸ். இந்த ஆஃபீஸ் நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டு, நம்ம புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் நேராக வந்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா நெசவர் காலனி பஸ் ஸ்டாப்லேருந்து ரைட் எடுத்திங்கன்னா ஒரு 50 அடியில் நம்ம ஜோஸ் கார்ஸ் இருக்குதுங்க. இல்லை நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேயோ இல்லை அந்த சைடுலேருந்து வர்றீங்க அப்படின்னா சாந்தி தேட்டர்லேருந்து நேராக கீழே வந்தீங்கன்னா நெசவர் காலனி பஸ் ஸ்டாப், அதில் நீங்கள் லெஃப்ட் எடுத்திங்கன்னா 50 அடியில் நம்ம ஆஃபீஸுங்க ஜோஸ் கார்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் ஒரு 12 வண்டி பக்கம் நம்ம ஆஃபீஸில் இருக்குதுங்க. விலை நிறைவாக கொடுக்குறோம். நல்லா புரிஞ்சுங்க. நிறையா பேர் நான் நிறைய இதெல்லாம் பார்க்குறேன், ஒன்று சொல்லுவாங்க ஒன்று இதாக இருக்கும். அப்படிலாம் இல்லை. நீங்கள் நம்ம ஆஃபீஸில் வந்து பாருங்கள். நீங்கள் மற்றதையும் கம்பேரிசன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஆஃபீஸில் பரவாயில்ல, இந்த யூடியூப் சேனல் போடுறது நல்லா இருக்குது, நம்ம சொல்கிறது மாதிரி இருக்கும். நீங்கள் நான் உங்களை வர வைக்கிறதுக்காக ஒன்று சொல்லிவிட்டு திருப்பி இங்கே வந்ததுக்கப்புறம் வேறு மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கம்பல்சரி இருக்காது. நீங்கள் நம்பி 100% வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரி வண்டி தான் நம்ம ஆஃபீஸில் இருக்குது. தரமான வண்டி தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் நேராக வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம ஜோஸ் கார் திருப்பூர் நெசவர் காலனி பஸ் ஸ்டாப்லேருந்து 50 அடி உள்ளே வாங்க. நம்ம ஆஃபீஸ் இருக்குது. ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள். இந்த ஆடு வாயிலாக இப்போ நான் 6 வண்டி இப்போ போடுறேன். ஏன்னா 12 வண்டி இருக்குதுங்க. உங்கள் சிரமத்துக்காக, அதாவது நீங்கள் டக்குன்னு 12 வண்டி ஒட்டுக்கா பார்க்க முடியாது அப்படின்றதுக்காக 6 வண்டி போடுறேன். அடுத்து அப்படியே இன்னொரு 6 வண்டி தொடர்ந்து வரும். எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை நல்லபடியாக பண்ணி கொடுங்க. நல்லபடியாக வாங்க. எங்களுக்கு நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு மேலே சப்போர்ட் நாங்கள் இந்த யூடியூப் சேனல் மூலயமா உங்களுக்கு, அதாவது கஸ்டமருக்கு பண்ணி தருவோம். இப்பயும் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், இந்த யூடியூப்பில் நிறையா நானும் பார்க்குறேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நாங்களும் போடுறோங்க. சில பேர் சொல்கிற மாதிரி அந்த இது இருக்கிறது இல்லை. நம்ம ஆஃபீஸில் நீங்கள் வந்து பார்த்துட்டு, இல்லைனா நீங்கள் சொல்லுங்கள், நேராக வந்து பார்த்துட்டு பரவாயில்லைங்க தான் நீங்கள் சொல்லுவீங்களே ஒழிய ஒரு துளி இது கூட நம்ம இடத்துலேருந்து வரவே வராது. 100% நல்ல நிறைவான ஒரு வண்டி தான் நீங்கள் எடுத்து போவீங்க. இது நான் அடித்து சொல்லுவேன். நீங்கள் வாங்க, நம்ம ஜோஸ் கார்ஸ்க்கு வாங்க, திருப்பூர். வணக்கங்க. இப்போ நீங்கள் இந்த பார்க்குற ஹோண்டா சிட்டி 2003 கடைசி 4 ஒரே ஓனருங்க. எஃப்சி வந்து 2024 வரைக்கும் இருக்குதுங்க. ஆச்சுங்களா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் என்ன ஒரு ஃபெசிலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வண்டி ஆட்டோமேட்டிக், ஒரே ஓனர், ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. லேடிஸ் ஓட்டுறதுக்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பெரியவங்க ஓட்டுறதா இருக்கட்டும், யார் வேணாலும் ஓட்டுறதுக்கு நல்லா உகந்த வண்டிங்க. நல்ல வண்டி. இப்போ வரைக்கும் ஒரே ஓனர் கைப்படவே இருக்குதுங்க. 83,500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பக்கா மைலேஜ். என்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி விட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். வண்டியில் எந்த குறைவோ எதுவோ கிடையாதுங்க. வண்டி நல்லா இருக்குது. இப்போ தான் ஆயில் சர்வீஸ்லேருந்து, இப்போ அந்த கஸ்டமர் வந்து ஆயில் சர்வீஸ் ஒரு 6,500 பில்லே வச்சுருக்காரு. ஹோண்டாவோட ஆத்தரைசேஷன் டீலர்கிட்ட அவர் வச்சு கொடுத்த சர்வீஸ் பண்ண பில்லு முதல் இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டிட்டுக்கலாம். ஒரு 5,000-6,000 கிலோமீட்டர் ஓட்டிட்டு நீங்கள் வந்துட்டு மற்ற சர்வீஸ்க்கு எதுக்கும் நீங்கள் போய்க்கலாமே ஒழிய இப்போதைக்கு எந்த இதுவும் போக வேண்டாம். மற்றபடி வண்டியிலன்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டியில் ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, சென்ட்ரலாக ஏசிலாம் ஜம்முன்னு இருக்கும். லெதர் சீட் பக்கா, டபுள் டின் செட்டு போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா முதல் கொண்டு இந்த வண்டியில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் இவ்வளோ தெளிவான வண்டி, இவ்வளோ அழகான வண்டி நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் கிடைக்காது. ரெண்டாவது ஆட்டோமேட்டிக்கில் ஹோண்டா சிட்டி கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. இன்றைக்கி எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஆட்டோமேட்டிக் தான் வருது. அப்போயே அவங்க ஆட்டோமேட்டிக் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கிங்க. நல்ல வண்டி. யாராவது உங்கள் ஓனிஸ்க்கோ, உங்கள் வீட்டில் பழகிறதுக்கோ, உங்கள் பிள்ளைகளோ, உங்கள் ஒய்ஃப், லேடிஸ் யாரோ ஓட்டி பழகிறதுக்கு நல்ல வண்டி. மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டி. ஒரே ஓனரில் இருக்குது. நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,65,000 ரூபா தான். ரொம்ப கம்மியாக கேட்குறோம். கேட்குற ரேட்டே கம்மி தான். இருந்தாலும் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா நேராக வாங்க, விசிட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு 5-10 கம்மி பண்ணி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி தருகிறோம். நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க, நம்ம ஜோஸ் கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்டோ 800. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 மாடல். ஆச்சுங்களா? ஒரே ஓனரு. 54,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இப்போ வரைக்கும் 54,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. LXI மாடல், ஆல்டோ 800 LXI மாடல். ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும் இந்த வண்டியில். அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 டயர் பிராண்ட் நியூ டயர் போட்டு ஒரு 200 கிலோமீட்டர் கூட அவர் ஓட்டலைங்க. அப்படியே போட்டு நிப்பாட்டி வச்சுருக்கிறாருங்க. நல்லா லெதர் சீட் கவர், நல்ல செட்டு சீட் கவரு, ஃபுல் மேட்டு எல்லாமே இந்த வண்டியில் இருக்குதுங்க. வித் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்பிஜி டேங்க் இருக்குது. என்டாஸ்மெண்ட் பண்ணலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்கு இந்த வண்டி 23 தரும். இந்த கேஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 62 ரூபா தான் இன்றைக்கி கேஸு. இந்த
கேஸுக்கே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி 20 கிலோமீட்டர் தருது. அப்போ நீங்கள் இந்த வண்டி எடுத்து ஓட்டுறப்போ வந்து உங்களுக்கு எக்கனாமிக்காக பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஃபியூச்சரில் நல்லா இருக்கும். நல்ல மைலேஜ் எக்கனாமிக். நீங்கள் ஒரு கோயம்புத்தூர் போயிட்டு வரீங்க, ஒரு 300 ரூபாய்க்கு இந்த வண்டி கேஸ் அடிச்சிங்கன்னா நீங்கள் போயிட்டே வந்துடலாம். அந்த மாதிரி வண்டிங்க, நல்ல வண்டி, நல்லா இருக்குது. நம்ம வந்து இந்த வண்டி ப்ரைஸ் இப்போ நம்ம கேட்குறது 335 கேட்குறோங்க. வாங்க ஒரு 10 15 ஒரு 320 இன்னும் கூட நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக நம்ம இன்னும் கூட ஒரு 5 நேராக விசிட் பண்ணுங்கள். வண்டியை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். அப்புறம் பிடிச்சதுக்கப்புறம் அந்த ரேட் என்ன வேணும் பேசிக்கலாம். 90% லோன் இந்த வண்டிக்கு நாங்கள் பண்ணி தர முடியும். 2.25 லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு நாங்கள் லோனே பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு தேவைப்பட்டால், சில பேர் தேவைப்படும், சில பேருக்கு தேவைப்படும். ப்ரைவேட்டில் பண்ணாலும் இந்த வண்டிக்கு நம்ம லோன் வந்து ஒரு 2.2 lakhs பண்ணலாம். இதே பேங்க்கில் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் 2.25 2.80 உங்கள் ப்ரொஃபைல் பார்த்து இன்னும் கூட பண்ணலாம். அது உங்கள் ப்ரொஃபைல் பார்த்து நான் சொல்ல முடியும். நேராக விசிட் பண்ணுங்கள். நம்ம ஜோஸ் கார்ஸ் திருப்பூர் வாங்க, வந்து விசிட் பண்ணுங்கள். அடுத்தா நீங்கள் பார்க்க போகிற இந்த ஆல்டோ 800 2015ங்க. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி. எல்எக்ஸ்ஐ. இது ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, சென்ட்ரல் எல்லாமே வந்துடும். எல்லா ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. 4 டயர் பார்த்தீங்கன்னா மிச்லின் டயர் போட்டிருக்காங்க. ஒரு 90% இருக்குது. இந்த வண்டி ஓடின கிலோமீட்டர் வெறும் 64,500 கிலோமீட்டர். பக்கா என்ஜின், அண்டர் பார்ட், சஸ்பென்சர் எல்லாமே உங்களுக்கு மிக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வண்டி வந்து நல்ல வண்டி. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, நல்ல செட் இருக்குது, எல்லாமே நல்லாயிருக்கும் இந்த வண்டி. இந்த வண்டி மிக மிக குறைந்த பிரைஸ் தான் நம்ம கேட்டுட்ருக்கோம். 2,80,000 ரூபா இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நேராக வாங்க. இது பெருசாக இது பண்ண முடியாது. இன்சூரன்ஸ் இப்போ தான் போட்டிருக்காரு. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இப்போ தான் போட்டிருக்காரு. ஒரு 2.80 சொல்கிறாரு. ஒரு 2.70 மிக மிக கம்மியாக ஒரு 2.65 அந்த மாதிரி பண்ணித்தரலாம். இந்த வண்டிக்கு லோன், பேங்க் லோனே பார்த்தீங்கன்னா 2.25 லட்ச ரூபா என்னால் வாங்கி தர முடியும். இன்னும் கூட எச்சா வாங்கி தர முடியாது. உங்கள் ப்ரொஃபைலை பொறுத்து. இது ப்ரைவேட்டில் வாங்குறாருந்தா கொஞ்சம் 2 ரூபாய்க்குள்ளே வாங்கி தர முடியும். வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல்லாம் பார்த்துட்டு நல்லபடியாக இருந்துச்சுன்னா நல்லபடியாக லோன் பண்ணி தரலாம். லோன் வேணுன்றவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா சில பேர் லோன் வேணாம்னு சொல்கிறீங்க. லோன் வேணாங்கிறது பிரச்சனை. லோன் அவைலபிள் இருக்குன்றதை நாங்கள் இந்த வகையிலாக உங்களுக்கு சொல்கிறோம். வந்து இடத்த வந்து பாருங்கள். திருப்பூரில் ஜோஸ் கார்ஸ் வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஜோஸ் கார்ஸில் வேகனார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நியூ ஷேப் 2010 நியூ ஷேப்பு, ஒரே ஓனர். இப்போ வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் 88,000 90,000 ஓடி இருக்குதுங்க. இப்போ வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் கிளச் பிளைட்டு புதுசு போட்டு நிப்பாட்டியிருக்கிறாங்க. ஆச்சுங்களா? வண்டியில் எந்த வேலையுமே இல்லைங்க. வண்டி சூப்பராக இருக்கும், ஷோரூம் கண்டிஷன். ஆச்சுங்களா? நல்ல இந்த வண்டி இப்போ வேகனார் இந்த நியூ ஷேப் வந்து எங்கேயுமே கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. ரொம்ப ரேட்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இதில் அப்படிலாம் இல்லைங்க. ஓரளவுக்கு நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆச்சுங்களா? 2,80,000 ரூபா கேட்குறோம். ஆச்சுங்களா? வாங்க, விசிட் பண்ணுங்கள். ஒரே ரேட்டாக 2,70,000 65,000 ரூபாய்க்கு மேலே ஏதோ ஒரு ரேட் நாங்கள் பண்ணித்தரோம். இது விஎக்ஸ்ஐ, அதாவது பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, பேக் வைப்பரு, பேக் வைப்பர், இது வந்து கம்பெனிலே வர்ற ஆப்ஷன். அது போக எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, உள்ளர மேட் போட்டிருக்காங்க, எல்லாமே இருக்குது. நல்ல வண்டிங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. விஎக்ஸ்ஐ நல்லா புரிஞ்சுக்கங்க. இதில் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். எல்எக்ஸ்ஐ கிடையாது, விஎக்ஸ்ஐ. வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி நல்லாயிருக்கும், தரமான வண்டி, நல்ல வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்.
டாட்டா மான்சா. இந்த வண்டி 2010 ஒரு ஓனருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் என்ஜின், நல்லா புரிஞ்சுக்கணும். டிடி என்ஜின் கிடையாது, ஷிஃப்டோட என்ஜின், கோட்ரா ஜெட் என்ஜினுங்க. ஒரே ஓனர் ஆச்சுங்களா. இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 80க்குள்ளே என்னமோ ஓடி இருக்கு, ஒன்றுக்குள்ளே தான் ஓடி இருக்குதுங்க. வண்டி நல்லாயிருக்கும், 4 டயர் நல்லா இருக்குங்க, அலாய் வீல் டைப்பு. இந்த வண்டியில் ஒரு சின்ன டச்சப் இருக்குதுங்க. ஒரு கிளச் பிளேட் மாற்ற வேண்டிய கண்டிஷனில் இருக்குதுங்க இந்த வண்டி. இது வந்து ஃபைனான்ஸில் இருக்குதுங்க. உங்களுக்காக நம்ம பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியை வந்துட்டு இந்த டச்சப் இந்த கிளச் பண்ணி தரதுக்கு ஒரு 6-7 ரூபா, இந்த டச்சப் ரப்பிங் பாலிஸுக்கு ஒரு 6-7 ரூபா வருங்க. ஒரு 15 ரூபா செலவு இருக்குதுங்க. அவங்க வந்து ஃபைனான்ஸை கோட் பண்ணுறது 210 கோட் பண்ணுறாங்க. 210க்கு விற்று கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து செலவு கழிச்சோம்னா 195. இன்னமுமே நல்லா புரிஞ்சுக்கிங்க. இன்னொரு 10-15 இந்த கண்டிஷனில் நீங்கள் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா நானே பண்ணித்தரேன். நீங்கள் வந்து ஓட்டி பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா நானே இந்த வண்டியை செலவு பண்ணி அந்த 15 ரூபா செலவு பண்ணி உங்களுக்காக கொடுக்குறேன். ஃபினான்ஸ் வேணாலும் அவைலபிள் பண்ணி கொடுத்துடலாம். நல்லா புரிஞ்சுங்க. இன்றைக்கி இந்த மாடலில் ஷிஃப்ட் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் 3,000 ரூபா 3,000 கம்மி எடுக்கவே முடியாது. டீசல் வேரியண்ட்டு. டீசலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கிலோமீட்டர் மைலேஜ் ஷுவராக தரும். நான் இந்த வண்டியில் வேளாங்கண்ணியே போயிட்டு வந்துட்டேங்க. அதெல்லாம் நல்லாயிருக்கும். வாங்க, ஒரு 15,000 வேலை அதை நானே கூட பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு அட்வான்ஸ் கொடுங்க. நல்லா ரெடி பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பாக்கி பணம் கொடுத்து நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி வந்து 210 கேட்குறாங்க. 15 ரூபா செலவு இருக்குது. அதை கழிச்சு 2 இன்னும் கூட கழிச்சு பண்ணி நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் நம்ம அதை என்ன பண்ணி தர முடியும்னு நான் உங்களுக்கு இதை சொல்ல முடியும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா செட்டெல்லாம் வந்து நீங்கள் ரிமோட்லேயே ஸ்டாரிங்லேயே ஹேண்டில் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செட்டு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. அதனால் வந்து நீங்கள் எந்த ஒரு டோன்ட் வரி, நீங்கள் வந்து எடுக்கலாம். மிக நல்ல வண்டி. வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம ஜோஸ் கார்ஸில் இந்த வண்டி இருக்குது. ஃபினான்ஸ் அவைலபிள் நான் பண்ணி கொடுக்குறேன். ஒரு 60 ரூபா 70 ரூபா உங்கள்கிட்ட இருந்தால் கூட போதுமானது ஒன்று. பாக்கி வந்து நான் ஃபைனான்ஸ் உங்களுக்கு வாங்கி ஒரு மாதம் 5 ரூபா 6 ரூபா கட்டுற மாதிரி கூட இந்த வண்டிக்கு போட்டு தரலாம். 2010 நல்லா புரிஞ்சுக்கிங்க. இன்றைக்கி டிசைர் எடுத்தாலும் 3.5 கம்மி நீங்கள் எடுக்க முடியாது. அதே என்ஜின் தான், சேம் என்ஜின், நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஜோஸ் கார்ஸ் திருப்பூர் வாங்க, நல்லபடியாக பண்ணி கொடுக்குறேன். வாங்க.